ஒரு யூடியூபராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது நாள் ஆக ஆக தான் எனக்கே புரியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அமேசானில் ரீசெண்டாக ஒரு ப்ராடக்ட்டு வாங்கியிருந்தேன். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலுக்காக எடுக்கிற வீடியோஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்கியிருந்தேன். எஸ்எஸ்டி வாங்கலான்னு பார்த்தேன். அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. என்னால் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ 4500 ரூபாய்க்கு HTTன்னு சொல்லக்கூடிய செகண்டா பிராண்டில் தான் ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்கியிருக்கேன். யூடியூப்காக நிறையா நான் செலவு பண்ணுறேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு பேமெண்ட் கூட எனக்கு இன்னும் யூடியூப்லேருந்து வந்ததில்லை. ஏன்னா மானிட்டைசேஷன் இன்னும் என்னோட சேனலுக்கு வந்து எலிஜிபிள் ஆகலை. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னா கூகுள் பே நம்பர் கொடுத்து அதில் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள் அப்படின்லாம் நான் கேட்க மாட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸையும் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், அது மட்டும் போதும்.